அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு நவாசி விலாக்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு சூப்பரான சிக்கன் கலரி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 1/2 kg சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இன்னொரு பக்கம் வந்து 6 பெரிய வெங்காயம், 3 தக்காளி, 4 பச்சை மிளகாய் அதே வெட்டி ஒரு பக்கம் எடுத்து வச்சுருக்கேன். இன்னொரு பிளேட்டில் 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய். நீங்கள் பட்டையை வந்து கையால் நுணுக்கி போட்டுக்கோங்க. கிராம்பு 6, ஏலக்காய் 6 இவ்வளோதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையால் மிக்ஸ் பண்ணுங்கள், ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் 6 கொத்து கருவேப்பிலையை நான் லீஃபை மட்டும் சேர்க்காம அதோட காம்பையும் சேர்த்து ஆட் பண்ணி நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு பாத்திரம் நல்லா சூடானதும் 6 to 7 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நெய் எவ்வளோ அளவு சேர்க்குறீங்களோ அதே அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களோட கறி டேஸ்ட்டு நல்லா வரும், ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து எண்ணெய் சூடானதும் நம்ம நறுக்கி வச்ச பாதி வெங்காயத்தை நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை வாசனை போனதும் 4 பச்சை மிளகாவை கீறி விட்டு நம்ம சேர்த்துக்கலாம். அப்படி கீறி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ்க்கு அதை நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ மூடி ஓப்பன் பண்ணதும் மிச்சம் இருக்கிற வெங்காயம் தக்காளியும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அந்த வெங்காயம் தக்காளியும் அந்த எண்ணெயோட நல்லா பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சிக்கனை, அதையும் நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கறி நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ நம்ம வந்து மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ நான் 2 டேபிள் ஸ்பூன் மட்டத்தூள் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. 3/4 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் சோம்புத்தூள், 1/2 டீஸ்பூன் ஜீரகத்தூள், அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் 1/2 கப் தயிர், அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு. இவ்வளோத்தையும் நல்லா சேர்த்துக்கிட்டு அந்த மசாலாஸ் வந்து சிக்கனோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆனது ஒரு 2 மினிட்ஸ் அப்படி க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. க்ளோஸ் பண்ணி பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு மசாலாலாம் அந்த சிக்கனோட ஆட் ஆகிருக்கும். இப்போ நீங்கள் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏற்கனவே அந்த சிக்கனில் தண்ணி இருக்கும், ஸோ உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கறி நல்லா குக் ஆனதும் பாதாம், கசகசா, முந்திரி இவ்வளோத்தையும் நம்ம வந்து தண்ணியில் நல்லா ஊற வச்சு மிக்ஸில் நல்லா பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கோங்க. அந்த பேஸ்ட்டை 2 டேபிள் ஸ்பூன் வந்து இந்த கறியில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய சேர்க்காதீங்க, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போதும். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ சூப்பரான சிக்கன் கலரி ரெசிபி ரெடி ஆகிட்டு, பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.